Hello guys, welcome back to Peak Time Learners. இந்த வீடியோவில் waterfall model with feedback தான் ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் waterfall model, spiral model, agile model, prototyping model இதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணால் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் அண்ட் சாஃப்ட்வேர் டெஸ்டிங்னு 2 பிளேலிஸ்ட்டு வந்து இருக்குது. ஸோ வேணும்னா அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்டர்ஃபால் மாடல் வித் ஃபீட்பேக் நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் வாட்டர்ஃபால் மாடல் பார்த்துப்போ வந்து படிச்சிருந்தோம். ஒவ்வொரு ஃபேஸஸ்க்குள்ளே அவுட்புட் தான் அடுத்த ஃபேஸுக்குள்ளே இன்புட்டாக போகுது. அண்ட் நம்மளால் ஒரு ஃபேஸ்லேருந்து பின்னாடி உள்ள ஃபேஸுக்கு போக முடியாது. நமக்கு வந்துட்டு ஃபார்வர்ட் டைரெக்ஷனில் மட்டும் தான் மூவ் பண்ண முடியும், பேக்வேர்ட் டைரெக்ஷனில் மூவ் பண்ண முடியாது. அண்ட் ஒரு ஃபேஸோட அவுட்புட் தான் அடுத்த ஃபேஸோட இன்புட்டாக ஒர்க் ஆகுது. இந்த மாடலில் வாட்டர்ஃபால் மாடல் வித் ஃபீட்பேக்கில் வந்துட்டு நமக்கு ஒரு அட்வான்டேஜ் வந்து இருக்குது. என்னென்னா நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஃபேஸ் முடியும் போதும் ஃபீட்பேக் வந்து கிடைக்கும். ஸோ அதிலிருந்து நமக்கு ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா நமக்கு ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போகிறதுக்குள்ள சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வாட்டர்ஃபால் மாடல் வித் ஃபீட்பேக்கை யூஸ் பண்ணி நம்மளால் ஒரு ஸ்டெப் ஒரு ஃபேஸ் பேக்வேர்ட் போயிட்டு நம்மளால் சேஞ்சஸ் வந்து கொண்டு வர முடியும். இதான் வந்துட்டு வாட்டர்ஃபால் மாடல் வித் ஃபீட்பேக்குள்ள டயக்ராம். ஃபர்ஸ்ட் வந்து ரிக்வயர்மெண்ட் ஃபேஸ் இருக்குது. ரிக்வயர்மெண்ட் ஃபேஸில் நம்ம வந்துட்டு யூசர்ஸ் கிட்ட இருந்து ரிக்வயர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணுவோம். ரிக்வயர்மெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அந்த ரிக்வயர்மெண்ட்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு ரிக்வயர்மெண்ட் செட் வந்து ஃபைனலைஸ் பண்ணி வைப்போம். ஸோ அதுக்கப்புறம் உள்ள ஃபேஸ் வந்து டிசைன் ஃபேஸ். டிசைன் ஃபேஸில் வந்து நம்மளை சாம்பிள் வந்துட்டு டிசைன் பண்ணுவோம். அண்ட் ரிக்வயர்மெண்ட் ஃபேஸில் வந்துட்டு ஏதாவது எரர் இருந்துச்சுன்னா டிசைன் ஃபேஸ்லேருந்து ஒரு ஃபேஸ் பின்னாடி போயிட்டு நமக்கு ரிக்வயர்மெண்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். அண்ட் டிசைன் ஃபேஸுக்கு அப்புறமா உள்ள ஃபேஸ் தான் இம்ப்ளிமெண்டேஷன். இம்ப்ளிமெண்டேஷனில் வந்து கோடிங்லாம் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். ஸோ அதில் ஏதாவது எரர் இருந்துச்சுன்னா அதில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா நம்மளால் ஒரு ஸ்டெப் பேக் போயிட்டு டிசைனிங் ஃபேஸில் ஏதாவது சேஞ்சஸ் வந்து கொண்டு வர முடியும். ஸோ இம்ப்ளிமெண்டேஷன் ஃபேஸ்க்கு அப்புறம் உள்ளது வெரிஃபிகேஷன். வெரிஃபிகேஷனில் வந்துட்டு டெஸ்டிங் அதெல்லாம் நடக்கும். டெஸ்டிங் எல்லாம் பண்ணி நம்மளால் வெரிஃபை பண்ண முடியும். லைக் யூசர்ஸ்குள்ள ரிக்வயர்மெண்ட்ஸும் நம்ம பண்ணியிருக்க சாஃப்ட்வேரும் சேமா இல்லை டிஃப்ரெண்டான்னு சொல்லி நம்மளால் வெரிஃபை பண்ண முடியும். அண்ட் அதில் ஏதாவது எரர் இருந்தாலும் ஒரு ஸ்டெப் பேக் போயிட்டு அந்த ஃபேஸில் நம்மளால் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். தென் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் உள்ள அடுத்த ஃபேஸ் தான் டிப்ளாய்மெண்ட் ஃபேஸ். டிப்ளாய்மெண்ட் ஃபேஸில் நம்ம பண்ணியிருக்க அந்த சாஃப்ட்வேர் ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா ஏதாவது எரர்ஸ் ஒரு மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா பேக் டு வெரிஃபிகேஷன் ஃபேஸ், அதில் போய்ட்டு நம்ம சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்து பின்னே வந்துட்டு டிப்ளாய்மெண்ட் ஃபேஸ்க்கு வந்து வருவோம். அண்ட் லாஸ்ட் ஃபேஸ் வந்து மெயின்டெனன்ஸ். நம்ம மார்க்கெட்டில் வந்துட்டு டிப்ளாய் பண்ணதுக்கப்புறமா மேபி அதில் வந்துட்டு ஏதாவது புது அப்டேஷன்ஸ் வரலாம், இல்லைனா அதில் இருக்க ரிக்வயர்மெண்ட்ஸ் எல்லாம் பழசாக இருக்கலாம், அதை வந்துட்டு புது ரிக்வயர்மெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாமே நம்மளால் மெயின்டெனன்ஸ் ஃபேஸில் பண்ண முடியும். ஸோ ட்ரெடிஷ்னல் வாட்டர்ஃபாலுக்கும் வாட்டர்ஃபால் மாடல் வித் ஃபீட்பேக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான். ஒவ்வொரு ஃபேஸ்லேயுமே நமக்கு ஃபீட்பேக் வந்து கிடைக்கும். அதை வச்சுட்டு நமக்கு ஏதாவது சேஞ்சஸ் வேணும்னா ஒன் ஸ்டெப் பேக்வேர்ட் போயிட்டு ப்ரீவியஸ் ஃபேஸில் நம்மளால் சேஞ்சஸ் வந்து கொண்டு வர முடியும். இதான் வந்துட்டு வாட்டர்ஃபால் மாடல் வித் ஃபீட்பேக்.